உங்க சிஸ்டத்துல ப்ராப்ளம் இருக்கா இல்ல ஸ்லோவா இருக்கா? எங்ககிட்ட கொண்டு வாங்க, 4 hours சால்வ் பண்ணி கொடுக்குறோம். நம்ம பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஃபுல்லா ஃப்ரீ பிக்கப் அண்ட் டெலிவரி சர்வீசஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கடை வாரத்துல 7 நாளும் காலையில 9:30 மணில இருந்து நைட் 8:30 மணி மட்டும் ஓப்பனா இருக்கும். நம்ம ஸ்பெஷாலிட்டியே ஒரு லேப்டாப் சர்வீஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் 30 நாள் வரைக்கும் வாரண்டி சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட டயக்னோசிஸ் சார்ஜஸ் எப்பவுமே ஃப்ரீ தான். நீங்க ஒரு லேப்டாப்போ ஒரு கம்ப்யூட்டரோ கொடுத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் எடுத்து டயக்னோஸ் பண்ணி உங்களுக்கு எஸ்டிமேட் ஷேர் பண்ணுவோம். நீங்க அந்த எஸ்டிமேட்டுக்கு அப்ரூவல் கொடுத்தாதான் நாங்க சர்வீசஸ்க்கே ப்ரொசீட் பண்ணுவோம். ஃபாஸ்டா, சேஃபா, ட்ரஸ்டோட உங்க லேப்டாப்பை சர்வீஸ் பண்ணணுமா? DM பண்ணுங்க, இல்ல கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. தேங்க்யூ.